வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு தமிழ் வழிகாட்டி 360. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு இ-சேவை மையத்தில் வந்திருக்கிற பல்வேறு வேலைவாய்ப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து 45 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்எஸ்சி படித்தவங்களுக்கு இங்கே வந்து ஜாப் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணும், லாஸ்ட் டேட் என்ன, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்மளுக்கு இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் கிளிக் பண்ணால் இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் மற்ற எல்லாமே படித்து பார்த்துக்கலாம். ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஸோ இந்த போஸ்டிங்காக தான் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு ஐடி ஃபீல்டில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. தென் இதோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிராஜுவேட் வித் பிஇ, பிடெக், கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, இசிஇ, ஆர் நீங்கள் எம்சிஏ முடிச்சிருக்கணும், அல்லது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு 15,600 39,100 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் நல்ல கிரேடில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட் பேஸ் பண்ணி உங்களுக்கு அப் டு 75,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 45 வயதுக்குள்ளே இருக்கணும். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் ஜாப் கிடையாது, கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் உங்களை ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 3 இயர் வந்து கான்ட்ராக்ட் போட்டுப்பாங்க. ஸோ ஆஃப்டர் தட் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி அடுத்த நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து அந்த டியூரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளை எப்போ, நீங்கள் லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25/8/2020 இந்த மாதம் 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். தென் இது அப்ளிகேஷன் இது எப்படின்னா, இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மில் எதுவும் கொடுக்கல. ஸோ உங்களோட கரண்ட் அப்டேட்டடு ரெஸ்யூமோட ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, தென் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாமே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணி நீங்கள் இந்த மெயிலுக்கு careers.tnega@tn.gov.in ஸோ இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து மெயில் அனுப்பணும். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு இன்டர்வியூ டேட் எப்போ, எந்த மாதிரி செலெக்ஷன் நடக்கும் அதெல்லாமே வந்து உங்களுக்கு த்ரூ மெயில்லையோ அல்லது மொபைல் நம்பர்லையோ அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியே டேரெக்டாக இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணி நீங்கள் போஸ்ட்டில் போய்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த ஜாப் சம்மந்தமாக வேறு எதனா உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.